ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா சீனிக்கிழங்கு தான் வாங்கிட்டு வந்தாங்க. உடனே சரி கழுவி இன்றைக்கி ஸ்நாக்ஸாக கொடுத்துருவோம், ஏன்னா ஸ்கூல் போய்ட்டு வந்து ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அதை அவிய போட்டாச்சு. அது நல்லா அவியட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம்னா வெந்துட்டா என்னென்னு பார்த்தலாம். கை சுடுமேனு ஸ்பூனை வச்சு பார்த்தா நல்லா புட்டு மாதிரி அவிஞ்சிட்டு, அதுக்கு பிறகு நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாப்பா ஸ்கூல் விட்டு வந்துட்டா. உடனே பாய் சொல்லு அப்படின்னேன். உடனே பாய் சொல்கிறா. அதுக்கு பிறகு கலர் ட்ரெஸ் மாற்றி கிழங்கு அவிச்சு கையில் கொடுத்தாச்சு. நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டேன். உடனே பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படிங்கா. ஆனால் அவன் அரை மனசாக தான் அப்படி ஒவ்வொரு ஆளுக்காக சொல்லி அங்கே சாப்பிடவே இல்லைங்க. கடைசியில் சரி மிச்சத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு ஒரு நாள் நான் ஒரு வீடியோவிலே எதையோ பார்த்து ஞாபகம் ரொம்ப நாள் ஆகிட்டு சப்பாத்தி செஞ்சுருவோம், நைட்டு சாப்பாடுக்கு சப்பாத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதில் சப்பாத்தி செஞ்சேங்க. 2 கப்பு கிழங்கு, 1 கப்பு மாவு, அப்படி அந்த அளவில் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். லேசாக 1 ஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதும். நான் கொஞ்சம் அதுக்கு ஒரு 1/4 கிளாஸ் மாதிரி அந்த 1/4 கப்புக்கு ஊற்றிட்டேன். அது என்னென்னா கொஞ்சம் கூட்டிட்டு, ஆனால் நீங்கள் 1 ஸ்பூன் தண்ணி ஊற்றினா கூட போதும். எனக்கு பார்க்க 1 கப்பு மாவு, 1 கப்பு கிழங்கு அப்படி போட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும். வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. அப்புறம் எனக்கு லேசாக தான் ஈரப்பதம் இருந்துச்சு, ஆனால் எப்படி மாவு பிசைஞ்சு இருந்துச்சுன்னு பாருங்கள். அது பிறகு சப்பாத்தி போட்டால் சூப்பராக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு. எங்களுக்கெல்லாம் சப்பாத்திலாம் ரொம்ப பிடிக்காது. பாப்பா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்காது சப்பாத்தி, கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. இந்த கிழங்கு பிசைஞ்சு போட்டது இன்னும் சப்பாத்தி இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த மாவே காலியாக போயிட்டு, நான் அந்த மாவே நிறைய தருத மிச்சமாயிருமோ அப்படின்னு நினச்சேன். மாவே காலியாக போயிட்டுங்க. இன்னும் சப்பாத்தி இருக்கா அப்படின்னு பிள்ளைங்க கேட்டாங்க. அதனால டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது எல்லாரும் செய்யலாம். ஏன்னா கிழங்கு சாப்பிடாதவங்க இதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிரும் சப்பாத்தி மூலயமா. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.